ambalvediya பேசுறேன். நம்ம இதை பற்றி பார்க்க வரோம்னா ஸ்ட்ரெயின் ஸ்டாண்டர்டில் EVSல டர்ம் டு ஸ்டீம், ரிவர், வாட்டர்ஃபால், ரிவர், சி. இந்த வாட்டர் பாடிஸை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு என்னோட வீடியோக்கும் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டு அதோட கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்டீம் ஓடை. ஸ்டீம்னா ஓடை. STREAM steam. From the glacier, many of us join together to form small streams. The glacier ஐஸ் கட்டி. இந்த எவரெஸ்ட் சொல்லுவாங்களே கிளேசியர், அந்த கிளேசியர் எப்போவும் எல்லாம் இருக்கும், தண்ணியில் தான் இருக்கும். ஸோ ஐஸ் கட்டியை விட அது கை வைக்கவே முடியாது கிளேசியர். அது இந்த கடல் இருக்குல்ல, அதுலலாம் சில கடல் குளத்துலலாம் சில தண்ணி சும்மா கடற்கையெல்லாம் இல்லை இருந்துச்சுன்னா அந்த கிளேசியர் தான் இது மாதிரி எல்லாம் மிதக்கும். கிளேசியர் அந்த கிளேசியர் என்ன பண்ணும், ஸ்ட்ரீம் இருக்குல்ல ஓடை, அதோட சின்ன ஸ்ட்ரீம் கிட்ட உடல்ல ஜாயின் பண்ணிட்டு டூகெதராக இருக்கும் அந்த கிளேசியர் ஓடையும் அந்த கிளேசியரும். ரிவர் நெக்ஸ்ட் என்ன, ரிவர்னா என்ன, ஆறு. ரிவர்னா என்ன, ஆறு. ரிவர் ஆர் many mountain streams join together to form a river. The stream முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்ல இந்த ஸ்டீம் என்ன பண்ணும், ஓடை ஆறோட நிறைய மவுண்டைன் இது இருக்கிற ஸ்டீம்லாம் என்ன பண்ணும், இந்த ஆரோட ஜாயின் பண்ணும். ஸ்டீம் என்ன பண்ணும், ஓடை ஆரோட ரிவரோட ஜாயின் பண்ணும். நெக்ஸ்ட் என்ன, வாட்டர்ஃபால் என்ன, நிறைய பேர் குளிப்பாங்க அதுலலாம். வாட்டர்ஃபால் என்ன, அருவி. Sometimes rivers or streams flow down as waterfalls. The river ஆறு நம்ம செகண்டாக பார்த்தோம்ல அந்த ஆறு ரிவர், ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல ஸ்ட்ரீம் ஓடை, அது என்ன பண்ணும், அதெல்லாம் வாட்டர்ஃபால், அதெல்லாம் என்ன பண்ணும், அப்படியே அப்படியே ஊற்றும். வாட்டர்ஃபாலில் அதை தான் மலை இருக்குல்ல, அந்த மலை மேலே ஏறி ஊற்றும் கீழே, அதுதான் நம்ம வாட்டர்ஃபால்னு சொல்லுவோம். As a river, I continue my journey across forests, villages and cities. Farmers use me for farming, and people use me for drinking, cooking and for other needs. I finally reached the sea. So சீனா கடல், அப்படியே அலை பெருசாக வரும். இந்த சீனா as a river I continue my journey on அந்த ரிவர் என்ன பண்ணும், காடு, கிராமம், நகரம், இது எல்லாத்துலேயும் ரிவர் என்ன எவ்வளோ தூரம் வேணாலும் போயிட்டுருக்கும், அவ்வளோ தூரம் போகும், எவ்வளோ தூரம் வேணாலும் போயிட்டே இருக்கும் ரிவர். அந்த
ரிவரோட வாட்டரை நம்ம ட்ரிங்க் குடிக்கிறதுக்கு, குக்கிங் பண்ணுறதுக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வாட்டர் தேவைப்படும். அதுக்கு ரிவரில் தான் எடுப்போம். அந்த ரிவர் என்ன பண்ணும்? ரிவர் தான் போயிட்டே இருக்கும். போய் கடைசியில் சீயில் ஜாயின் பண்ணிடும். ரிவர் என்ன அப்படியே போயிட்டே இருக்கும், அப்புறம் சீயில் ஜாயின் பண்ணிடும். ஆறு கடலோட போய் ஜாயின் பண்ணிடும். கீட்ஸில் வந்தவங்களுக்கு இன்னொரு ரிவிஷன் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டீம், STREAM, ஸ்டீம். Stream from the glacier. Many of us join together to form small streams. River, RIVER, river. RIVER, river. Many mountain streams join together to form a river. Waterfall. Sometimes rivers or streams flow down as waterfalls. WATERFALL, waterfall. River, RIVER, river. Sea. Next, sea, SCAC. As a river, I continue my journey across forests, villages, and cities. Farmers use me for farming, and people use me for drinking, cooking, and for other needs. I finally reached the sea. Kids, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Bye kids, thank you for watching.